திமுக ஒப்பந்ததாரரால் அமைக்கப்படும் பாலம் தரமற்ற முறையில் இருப்பதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உளுந்தூர்பேட்டை திருநரங்குன்றம் கிராமத்தில் 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் சாலை மற்றும் பாலங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஒப்பந்ததாரராக திமுகவைச் சேர்ந்த அலெக்சாண்டர் என்பவர் பணியை மேற்கொள்ளும் நிலையில் தரமற்ற முறையில் பாலம் அமைக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தரமற்ற முறையில் மேற்கொள்ளப்படும் கட்டுமான பணிகளை மாவட்ட பொறியாளர்கள் நேரில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவில் அருகே கால்வாயில் கவிழ்ந்து ஆட்டோ விபத்திற்குள்ளானதில் 4 பேர் காயமடைந்தனர். நாகர்கோவில் வட்டார டேங்க் பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் என்பவர் தனது வீட்டிற்கு அருகே குடியிருக்கும் பெண் மற்றும் 2 குழந்தைகளை ஆட்டோவில் கன்னியாகுமரிக்கு அழைத்துச் சென்றுவிட்டு வீடு திரும்பியுள்ளார். ஆட்டோ கரியமாணிக்கபுரம் சாஸ்திரி நகர் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது எதிரே அதிவேகமாக லாரி ஒன்று வந்துள்ளது. இதனால் பதற்றமடைந்த செந்தில்குமாரி பிரேக் பிடித்து திருப்பியுள்ளார். இதில் கட்டுப்பாட்டை இழந்த ஆட்டோ கால்வாயில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். கடலூர் பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இல்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடலூர் பேருந்து நிலையத்திற்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் இருக்கைகள் பராமரிப்பின்றியும் சேதமடைந்தும் காணப்பட்டதால் உட்கார இடமின்றி பயணிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். தாய்மார்கள் பாலூட்டும் அறையும் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாகவும் இலவச கழிப்பிடத்தின் சுகாதாரம் கேள்விக்குறியாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். சரியான குடிநீர் இல்லை, ரெஸ்ட் எடுக்கணும்னா ரெஸ்ட் ரூம் சரி கிடையாது, பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸும் இல்லை. அங்கே 5 ரூபா வாங்கின விடுற பாத்ரூமு கூட ரொம்ப மோசமான நிலையில் தான் இருக்குது. ஒரு நாற்று அடிக்குது, உள்ளே போக முடியல. இருக்கிற அதிகாரி பார்க்கட்டும், பார்த்தா தான் தெரியும் எங்களோட மக்களுடைய மனநிலை என்னன்னு தெரியும். இது சரி பண்ணி கொடுக்குமாறு மிக மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மேயர் அவங்களுக்கும் கமிஷனர் அவர்களுக்கும் தாழ்மையான வேண்டுகோளாக பொதுமக்கள் சார்பாக வைக்கிறோம். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே சாலையின் நடுவே உள்ள தடுப்புச் சுவர் மீது மோதி தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. ஆத்தூரிலிருந்து சேலம் நோக்கி தனியார் பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. மேட்டுப்பட்டி அருகே பேருந்து சென்றபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே உள்ள தடுப்பில் மோதி கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் காயமடைந்த 12 பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். விபத்து குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.